हेलो फ्रेंड्स इनके वीडियो नम्बर पर्सेज वो कन्नी पड़पो अंड पर्सेज नेक्स्ट पार्ट नम्बर वीडियो को मेरी और मोटिवेशन कोर्सोड़ा यू विल नेवर रीच युअर गोल्स इफ यू स्टिल कैरी अबउट सोसाइटी बैग्स फ्रेंड्स सपोज नहीं सोसाइटी वो सुलरा अब नोटिस पड़िटीना उोल्स वो फुलफिल पड़ा सोसाइटी एनालों कंकाम उ गोल्स मट पाटें ओके फ्रेंड्स इप्पो नम्म वंदु वीडियो कुल्ला पोलाम एंड इन्नुकुल्ला फर्स्ट क्वेश्चन एन्न अप्पडि सोल्लि पाथीना दि लेंथ ऑफ रेक्टांगल इंक्रीसेस बाय 12.5% बट दि ब्रेथ डिक्रीसेस बाय 20% फाइंड हाउ मच पर्सेंटेज एरिया ऑफ रेक्टांगल विल चेंज सो क्वेश्चन वंदु एन्न सोल्लिरुक्कांगा अप्पडि सोल्लि पाथीना ओरु रेक्टांगल इरुक्कु सो अंद रेक्टांगलोड लेंथ वंदु 12.5% वंदु इंक्रीस पण्रांगा सो अप्पडि इरुक्कुम्बोधु ब्रेथ वंदु 20% वंदु डिक्रीस आगुदु सो इप्ली एरिया वो एव्लो चेंजस् एव्लो पर्संटेज वो चेंजस् आबी को एप्ली सालव पड़ो अब पाकलो नम्बर वो इनिशियल अंड फाइनल अब लेंत वो 12.5% वो इनक्रीस अब अवलव पॉइंट फैसेज वो नम्बर एपी फ्राक्शन एलो अब पाती वन बै एट अब इनिशियल वो एट्को इनक्रीस सो मेल वन वो एटो आड आई एट प्लस वन वो नम्बर नयन अब कईनल लेंत वो नम्बर नयन अब कपड़ा अब पाती ब्रेत वो 20% वो डिक्रीस अब्वेंटी पर्संटेज वो नम्बर वन बै फैव अब सो फर्स्ट वो इनिशियल फाइव अब ब्रेत अदनल वो अब फोर अब आई फ्रेंड्स इसलिए वो नम्बा ईसिया कैनसल पड़ी के मुझे आना वो कंडीशन अब पाती बॉक्स मारि मेल मेल कीकल कट पड़ा स्ट्रेटा कट पड़ा सो और बॉक्स मारे नहीं इमेजिन पड़को सो अक्स वो कैनसल पड़ी मुड़ा इतने नहीं आपोसिट आपोसिट वो ईसिया कैनसल पड़ा सो इतना वो लेंत वो एट अब ब्रेत वो फैनल वो फोर अब सो अट फोर वो नम्बा कैनसल पड़ी मुझे एट वो टू टम्स कैनसल आगे फोर वो वन टम्स कैनसल आगे सो इत कैनसल पड़ मुड़कों पाक्री फ्रेंड्स इतने रेसियोवाचन उसिया वो आपोसिट आपोसिटा स्ट्रेटा वो कैनसल पड़ी सो इतिया वो फॉर्मुला अब पाती लेंत इंटू ब्रेत सो इंबर वो कैपिटो सो इनिशियल वो एरिया एव्लो अब पाती टू इंटू फैली पाती वो टेन अब कम अदनल सो फैनल वो कड़चर अब पाती नयन मटा सो नयन इंटू वन अब नयन इंटू वन कम नयन अब कम इंबर वो कोशन केटा अब पाती पर्संटेज वो एव्लो एरिया चेंजा अब को नम्बर डिफ्रेंस फर्स्ट टेन इतना नयन अब आो नम्बर वो किफ्रेंस वो वन सो वन डिवडड बै की वो फर्स्ट इनिशियल वो टेन सो अद्रेंड्स एपोमें नम्बर डिनामेटर पड़ो की वो टेन अब टेन इंटू नम्बर वो पर्संटेज ते को इंटू हंड्रेड अब सो टेन वो वन टम्स हंड्रेड वो टेन टम्स नम्बर वो एव्लो कड़ी पाती टेन पर्संटेज ओके फ्रेंड्स इंबर वो सेकंड क्वेश्चन अब पाला फ्रेंड्स दि प्राइस ऑफ शुगर इंक्रीसेस बाय 15% बट कंसेप्शन इंक्रीसेस बाय 25% देन हाउ मच पर्संटेज टोटल एक्सपेंडिचर विल चेंज सो क्वेश्चन अब पाती शुगरो प्रईस वो 15% इनक्रीस अभी इनक्रीस आगे कंसपन वो इनक्रीस ट्वेंटी फैसेज के वो इनक्रीसा सो अभी इनक्रीस आगे नम्बर वो टोटल एक्सपेंडिचर वो एव्लो पर्संटेज वो चेंजा अब क्या इतनी पड़ना अब पाक नम्बर वो फर्स्ट इनिशियल अंड फाइनल अब एल्क फ्रेंड्स प्रईस वो एव्लोक इनक्रीसा अब 15% इनक्रीसा अब सो 15% वो नम्बर फ्राक्शन एपी एलो अब पाती 3/20 अब इनिशियल वो वैल्यू वो प्रईस वो 20 अब अंड इनक्रीस आगुद सो थ्री सो थ्री वो 20 आड आई अब आड आना नमक वो फाइनल वैल्यू अब पाती 23 अब सो कंसेप्शन वो अदक अब पाती 25% वो इनक्रीसा अब सो 25% वो एपी फ्राक्शन मतलब अब पाती 25% वो फ्राक्शन मतलब 1/4 अब नम्बर को कंसेप्शन वो इनिशियल वो नम्बर 4 अब अदक फा वो
நமக்கு வந்து 1 + 4 வந்து 5 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ ஃபைனல் வேல்யூ வந்து நம்மளுக்கு 5 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின்லேயே சொன்ன மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து ஆப்போசிட் ஆப்போசிட்டில் வந்து உங்களுக்கு எது கிடைக்குதோ அது அதை நீங்கள் வந்து ஈஸியாகவே கேன்சல் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ரைஸில் வந்து இனிஷியலாக வந்து 20 அப்படின்னு சொல்லி இருக்கா, ஸோ அதுவும் கன்செப்ஷன் வந்து ஃபைனலில் 5 அப்படின்னு சொல்லி இருக்கு. ஸோ அந்த 5 வந்து கேன்சல் பண்ணிக்கலாம். ஸோ 5 வந்து 1 times போகும், 20 வந்து 4 times போகுமா? ஸோ கொஸ்டினில் வந்து எக்ஸ்பெண்டிச்சர் தான் கேட்டிருக்காங்க. ஸோ எக்ஸ்பெண்டிச்சர் வந்து ப்ரைஸ் இன்டூ கன்செப்ஷன் போட்டால் தான் நம்மளுக்கு வந்து எக்ஸ்பெண்டிச்சர் கிடைக்கும். ஸோ ப்ரைஸ் வந்து நம்மளுக்கு வந்து இனிஷியலாக 4 கிடச்சிருக்கு அண்ட் கன்செப்ஷன் வந்து இனிஷியலாக 4 கிடச்சிருக்கு. ஸோ 4 × 4 நம்மளுக்கு வந்து 16 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இப்போ நம்ம வந்து ஃபைனல் வந்து எக்ஸ்பெண்டிச்சர் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ ஃபைனலில் வந்து ப்ரைஸ் வந்து 23 கொடுத்துருக்காங்க, கன்செப்ஷன் வந்து 1 அப்படி தான் இருக்குது. ஸோ 1 × 23 நம்மளுக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்சர் 23 தான் கிடைக்கும். ஸோ ஃபைனல் வந்து எக்ஸ்பெண்டிச்சர் வந்து உங்களுக்கு 23 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிப்போம். எதுக்கு எதுக்குன்னா 16 × 23 நம்ம வந்து டிஃப்ரென்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 7 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அண்ட் நான் வந்து ஃபஸ்ட் கொஸ்டின்லேயே சொல்லியிருக்கேன், நம்ம வந்து இனிஷியலில் என்ன வேல்யூ இருக்கோ அந்த எக்ஸ்பெண்டிச்சர் தான் நம்ம கீழே போடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஸோ 7 / 16 × % நம்ம வந்து × 100 அப்படின்னு சொல்லி போடுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதை வந்து நீங்கள் சால்வ் பண்ணி பார்த்தீங்கன்னா 700 / 16 சொல்லி வருமா? ஸோ இது வந்து நீங்கள் ஃப்ராக்ஷனாக தான் போட முடியும், வேறு வழியே இல்லை. ஸோ இது வந்து நீங்கள் கன்வெர்ட் பண்ணி போட்டிங்கன்னா 43 3/4% அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆன்சராக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இஃப் தி ப்ரைஸ் ஆஃப் பெட்ரோல் இன்க்ரீசஸ் பை 10%, கன்செப்ஷன் இன்க்ரீசஸ் பை 15 liters அண்ட் டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் இன்க்ரீசஸ் பை ₹950, இஃப் தி இனிஷியல் கன்செப்ஷன் இஸ் 120 liter, ஃபைண்ட் தி இனிஷியல் எக்ஸ்பெண்டிச்சர். ஸோ கொஸ்டினில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெட்ரோலோட ரேட்டு வந்து 10% வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்படி இன்க்ரீஸ் ஆகிறனால கன்செப்ஷனும் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. எவ்வளோ லிட்டர் இருக்குன்னா 15 லிட்டருக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ டோட்டலாக வந்து எக்ஸ்பெண்டிச்சர் வந்து கொடுத்துட்டாங்க இவங்க, ₹950 வந்து எக்ஸ்பெண்டிச்சர் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அண்ட் இந்த கொஸ்டினில் வந்து இனிஷியலாக வந்து எவ்வளோ லிட்டர் கன்செப்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு கூட லிட்டர்லேயே கொடுத்துட்டாங்க, 120 லிட்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஸோ இவங்க வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இனிஷியலாக வந்து எக்ஸ்பெண்டிச்சர் எவ்வளோ இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதை வந்து எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இனிஷியல் ஃபைனல் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ப்ரைஸ் வந்து 10% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கா. ஸோ 10% வந்து நம்ம ஃப்ராக்ஷனாக எழுதும் போது எப்படி எழுதுவோம்னா 1/10 அப்படின்னு சொல்லி எழுதுவோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இனிஷியலாக 10 அப்படின்னு சொல்லி ப்ரைஸ் இருந்திருக்கு, அதுக்கப்புறம் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ மேலே வந்து 1 தான் இருக்குது. ஸோ 1 + 10 வந்து 11 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ ஃபைனல் ப்ரைஸ் வந்து நம்மளுக்கு 11 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் கன்செப்ஷன் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கன்செப்ஷன் வந்து ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்து 120 liter வந்து கன்சியூம் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ வந்து இனிஷியலாக வந்து 120 அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறோம். அண்ட் அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ கன்செப்ஷன் இன்க்ரீஸ் பண்ணிக்காங்க, 15 லிட்டருக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 120 + 15 அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 135 liter அப்படின்னு சொல்லி வரும். இந்த 135 liter தான் வந்து ஃபைனல் கன்செப்ஷன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து நம்ம வந்து ரேஷியோவில் தான் இருக்குது. ஸோ ரேஷியோவில் கன்வெர்ட் பண்ண போகிறோம். ஸோ வந்து 120 to 135 அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணுறீங்க. ஸோ 120 வந்து 8 times கேன்சல் ஆகும், 135 வந்து 9 times கேன்சல் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ 8:9 அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம வந்து போன இதுலேயே பார்த்துருக்கோம், எக்ஸ்பெண்டிச்சர் இஸ் ஈக்குவல் டு ப்ரைஸ் இன்டு கன்செப்ஷன். ஸோ இப்போ நம்ம வந்து எக்ஸ்பெண்டிச்சர் தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இனிஷியலாக வந்து ப்ரைஸ் வந்து 10 அப்படின்னு சொல்லியிருக்கு, கன்செப்ஷன் வந்து 8 அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ இது ரெண்டுத்தையும் நீங்கள் வந்து மல்டிப்ளை பண்ணால் உங்களுக்கு வந்து இனிஷியல் எக்ஸ்பெண்டிச்சர் வந்து கிடச்சிரும். ஸோ இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு வந்து 80 அப்படின்னு சொல்லி இனிஷியல் எக்ஸ்பெண்டிச்சர் கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபைனல் எக்ஸ்பெண்டிச்சர் பார்க்க போகிறோம். ஸோ ஃபைனலில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரைஸ் வந்து 11 சொல்லியிருக்கு, கன்செப்ஷன் வந்து 9 அப்படின்னு சொல்லியிருக்கா. ஸோ இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் உங்களுக்கு வந்து ஃபைனல் எக்ஸ்பெண்டிச்சர் என்ன அப்படின்னு சொல்லி கிடச்சிரும். ஸோ ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு வந்து 99 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து 80 இருக்குது அண்ட் இப்போ வந்து 99 ஆயிடுச்சு. ஸோ இது ரெண்டுத்துக்கு டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டுத்துக்கு டிஃப்ரென்ஸ் வந்து 19 இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் கொஸ்டினில் வந்து எக்ஸ்பெண்டிச்சர் வந்து எவ்வளோ ருபீஸ்க்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்கன்னா 950 ருபீஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து சால்வ் பண்ணி பார்த்ததில் 19 தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி வருது. ஸோ அந்த 19 தான் அந்த 950 அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து 1 என்ன அப்படின்னு சொல்லி ஃபைன் பண்ண போகிறோம். ஸோ 19 வந்து 1 times போகும், 950 வந்து 50 times போகும். ஸோ நம்மளுக்கு வந்து 1 வந்து எவ்வளோ அப்படி பார்த்தீங்கன்னா 50 அப்படின்னு சொல்லி கிடச்சிருச்சு. ஸோ இனிஷியலாக வந்து எவ்வளோ எக்ஸ்பெண்டிச்சர் இருந்திருக்கு, 18 தானே இருந்திருக்கு. ஸோ 18 × 50 போட்டால் உங்களுக்கு வந்து இனிஷியல் எக்ஸ்பெண்டிச்சர் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம். ஸோ 18 × 50 வந்து 4000. ஸோ 4000 தான் இனிஷியல் எக்ஸ்பெண்டிச்சர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து லாஸ்ட் குவஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். தி ப்ரைஸ் ஆஃப் என்ட்ரி டிக்கெட் ஆஃப் எ தேட்டர் இன்க்ரீசஸ் பை ருபீஸ் 60, பட் நம்பர் ஆஃப் விசிட்டர் டிக்ரீசஸ் பை 20% அண்ட் டோட்டல் ரெவென்யூ இன்க்ரீசஸ் பை 8,000. இஃப் தி இனிஷியல் ப்ரைஸ் ஆஃப் டிக்கெட் இஸ் ருபீஸ் 120, தென் ஃபைண்ட் தி இனிஷியல் ரெவென்யூ ஆஃப் தி தேட்டர். ஸோ கொஸ்டினில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு தேட்டரில் வந்து ஒரு என்ட்ரி டிக்கெட் வந்து ருபீஸ் வந்து ஜாஸ்தி பண்ணியிருக்காங்க. எவ்வளோ ஜாஸ்தி பண்ணியிருக்காங்கன்னா 60 ருபீஸ் வந்து ஜாஸ்தி பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி ஜாஸ்தி பண்ணும்போது விசிட்டர்ஸ் வந்து எப்போ வர விட 20% வந்து கம்மி ஆயிடுச்சு, ஆனால் டோட்டல் ரெவென்யூ மட்டும் 8,000 இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனிஷியல் ப்ரைஸ் இவங்க வந்து கொடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், 120 ருபீஸ் அப்படின்னு சொல்லி இனிஷியல் ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க. அப்படி கொடுத்ததுக்கப்புறம் இவங்க என்ன என்ன கேட்டிருக்காங்கன்னா, இனிஷியலாக வந்து ரெவென்யூ வந்திருக்குல்ல, ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது எப்படி சால்வ் பண்ணால் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வந்து எப்பவும் போல இனிஷியல் அண்ட் ஃபைனல் அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறோம். அண்ட் ப்ரைஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து 120 ருபீஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் இந்த 120லேருந்து அதுக்கப்புறம் 60 ருபீஸாக இன்க்ரீஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ 120+60 அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 180 அப்படின்னு சொல்லிடும். இந்த 180 தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனல் ப்ரைஸ். அண்ட் நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இதை வந்து நம்ம ரேஷியோவாக கன்வெர்ட் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சால்வே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 120 180 வந்து ரேஷியோவாக கன்வெர்ட் பண்ணி பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து என்ன ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2:3 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ வந்து ப்ரைஸ் வந்து இனிஷியலாக நம்மளுக்கு வந்து 2 அப்படின்னு சொல்லி இருக்குது, அண்ட் ஃபைனல் ப்ரைஸ் வந்து 3 அப்படின்னு சொல்லி கிடைக்குது. அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து விசிட்டர்ஸ் எவ்வளோ இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். விசிட்டர்ஸ் வந்து 20% வந்து டிக்ரீஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களா. ஸோ 20% வந்து நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணோம்னா, அதாவது ஃப்ராக்ஷனில் கன்வெர்ட் பண்ணால் நம்மளுக்கு வந்து 1/5 அப்படின்னு சொல்லி வரும். ஸோ இனிஷியலாக விசிட்டர்ஸ் வந்து 5 அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருந்திருக்காங்க, அதுக்கப்புறம் ரேட் ஜாஸ்தி ஆனதுக்கப்புறம் மைனஸ் ஆயிடுறாங்க, அதாவது ரிடியூஸ் ஆயிடுறாங்க. ஸோ எவ்வளோ ரிடியூஸ் ஆகிறாங்கன்னா 1 வந்து ரிடியூஸ் ஆகிறாங்க, 5 வந்து 1 போச்சுன்னா நமக்கு வந்து 4 அப்படின்னு சொல்லி வருமா. ஸோ ஃபைனலாக விசிட்டர்ஸ் வந்து 4 அப்படின்னு சொல்லி வரும். ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நம்ம வந்து ஆப்போசிட் ஆப்போசிட்டில் வந்து கேன்சல் பண்ணுற மாதிரி இருந்துச்சா ஈஸியாக கேன்சல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ப்ரைஸில் வந்து இனிஷியலாக வந்து 2 அப்படின்னு சொல்லி வந்திருக்கா, இந்த 2 விசிட்டரில் வந்து ஃபைனலில் வந்து 4 அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ இந்த 4 வந்து நம்ம கேன்சல் பண்ண போகிறோம். ஸோ 2 வந்து 1 டைம்ஸ் போகும், 4 வந்து 2 டைம்ஸ் போகும். இப்போ நம்ம வந்து ரெவென்யூ வந்து கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ ரெவென்யூக்கு வந்து எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ப்ரைஸ் இன்ட்டு விசிட்டர்ஸை வந்து ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து ரெவென்யூ எவ்வளோ அப்படின்னு சொல்லி கிடச்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ 1 × 5 வந்து நம்மளுக்கு 5 தான். ஸோ இனிஷியலாக வந்து ரெவென்யூ வந்து 5 அப்படின்னு வந்துருந்துருக்கு, அதுக்கப்புறம் இப்போ ஃபைனலாக வந்து எவ்வளோ ரெவென்யூ கிடச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ 3 × 2 வந்து நம்மளுக்கு 6 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ ஃபைனலாக ரெவென்யூ வந்து நம்மளுக்கு வந்து 6 அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. கொஸ்டினில் வந்து ரெவென்யூ வந்து 8,000 இன்க்ரீஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, ஆனால் நம்மளுக்கு வந்து இங்கே இனிஷியலாக 5 அப்படின்னு சொல்லியிருக்கு, 6 அப்படின்னு சொல்லி ஃபைனலில் இருக்குது. ஸோ இது ரெண்டுத்துக்கு டிஃப்ரென்ஸ் எடுத்தால் நம்மளுக்கு வந்து 1 தான் கிடைக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த 1 தான் வந்து அந்த 8,000 அப்படின்னு சொல்லி போட்டு பார்க்குறோம். நமக்கு வந்து இனிஷியலாக இருக்கிற ரெவென்யூ தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இனிஷியலாக வந்து நம்மளுக்கு வந்து கண்டுபிடிச்சிருக்கிறது 5 தானே கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ 5 × 8,000 போட்டால் நம்மளுக்கு வந்து ஃபைனலாக எவ்வளோ ரெவென்யூ வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஆன்சர் வந்து 40,000. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆன்சர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து வீடியோ எண்டுக்கிட்ட வந்தாச்சு. அண்ட் இன்னைக்குள்ளே டிடியூனோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஸ்ட்ரெச் பண்ணி அதுக்கப்புறம் கொட்டாய் விடுவோம்ல, ஸோ அதுக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேண்டிகுலேஷன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.